எனது தேக்கு மரம் வாங்கி அறுக்க போகிறீங்களா? தேக்கு மரம் வாங்கி அறுக்கிறதுக்கு முன்னாடி இந்த 3 விஷயம் செக் பண்ண வேண்டியது. மறக்காமல் சேவ் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேக்கு மரம் வாங்க முன்னாடி வெளியே இருக்க பட்டை அதையும் வெளியே சுற்றி இருக்க அந்த வெள்ளை பாகத்தையும் கழிச்சிருவாங்க. அது இல்லாமல் சென்டரில் வரக்கூடிய பிட் கிராக் அது மாறி அந்த டைரக்ஷன் மாதிரியே அதுக்கு அடுத்த டைரக்ஷனில் இருக்கான்னு கண்டிப்பாக செக் பண்ணணும். இரண்டாவதாக சன் கிராக். அது பிட் கிராக்கை விட கொஞ்சம் லைட்டாக கூடி இருக்கலாம். ஆனால் சன் கிராக்கும் பிட் கிராக்கும் அதிகமாக இருந்து அந்த மரத்தை அறுத்தோம்னா பலகைங்கிற பாகம் கிடைக்காது. பலகை கிடைக்கலன்னா நமக்கு வாங்கின மரம் கண்டிப்பாக நஷ்டம்தான். ஏன்னா பலகை தான் தேக்கு மரத்துலேயே ரொம்ப காஸ்ட்லி.